அம்மா, எனக்கு பால் பாயசம் வேணுமா? எனக்கு இன்னைக்கு செஞ்சு தரீங்களா? இன்னைக்கு நியூ இயர்ல எனக்கு பால் பாயசம் செஞ்சு தாங்க. கயல், இன்னைக்கு நியூ இயரா? அம்மா வேலைக்கு போயிட்டு உனக்கு பாயசம் செஞ்சு தரேன், ஓகேயா? இன்னைக்கு பால் பாயசத்தில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அரிசி பாயசம் செய்யலாம். அம்மா வேலைக்கு போயிட்டு வரேன், நீ வீடை பத்திரமா பார்த்துக்கோ, ஓகேயா? போயிட்டு வரேன், பாய். ஐ, சூப்பர்மா, சூப்பர். பாயாசம் ரெடி. அரிசி பாயாசம் சூப்பராக இருக்குமா. தேங்க்யூ.